வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம டெய்லரிங் மிஷினில் பேரிங்ஸ் செட்டை எப்படி வந்து பெடலில் இருக்கக்கூடிய பேரிங் செட்டை எப்படி மாற்றுறோம்னு சொல்லி தரப்போகிறோம். ரொம்ப சிம்பிளுங்க. பொதுவாக எல்லா வீட்டில் இருக்கக்கூடிய மிஷினில் வந்து பேரிங் அடி இருக்கும். பழைய மிஷின்னா தேஞ்சு போய் இருக்கும், பால்லாம் உடஞ்சி சிதறி இருக்கும். ஸோ இது என்ன பண்ணுன்னு தெரியாமல் நிறைய பேர் ஆயிலை விட்டு போட்டு அடித்து பண்ணுவாங்க. சில வீட்டில் அடிக்கக்கூடிய மிஷின் வந்து அந்த தெரு கடைசி வீடு வரைக்கும் கேட்கும். டக்கு புக்குன்னு கேட்டுகிட்டே இருக்கும். ஸோ அப்படி கேட்டுட்டு இருந்த ஒரு மிஷின் தான் இந்த மிஷின். ஸோ இதை நாங்கள் ஒரு சின்ன முயற்சி எடுத்து இதை மாற்றலான்னு முடிவு பண்ணோம். பட் கடையில் போய் கேட்க போனால் ஒரு ஆள் கொண்டு கொடுங்குறான், அடுத்தது ஒரு வாரம் கழிச்சு வந்து வாங்கிட்டு போங்கிறான். ஸோ மெட்டீரியல் காஸ்ட்டு அதெல்லாம் வட்டி வாடகைலாம் பார்க்கும்போது 1000 ரூபாய்க்கு மேலே ஆகும். மெட்டீரியல் எவ்வளோன்னு கேட்டோம். ஜஸ்ட் 100 ருபீஸுக்குள்ளே 100 to 150 வரைக்கும் அதுக்குள்ள மெட்டீரியல் ரேட் ஆகும். நாங்கள் ஜஸ்ட்டு தேவை வந்து ஒரு 3 ஸ்பேனர் தான். 8, 9, 10, 11, 12, 13 ஸ்பேனர் போதும். நாங்கள் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர், கொஞ்சம் க்ரீஸ் இவ்வளோ இருந்தாச்சுன்னா நம்மளே வீட்டில் வந்து அந்த வீலை வந்து கலத்தி நம்மளே மாட்டிக்கலான்னு கடைக்காரங்க சொன்னாங்க. அதை நாங்கள் ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தோம். ரொம்ப ஈஸியாக இருந்ததுனால உங்களுக்கு நாங்கள் அதை பதிவை போடுறோம் வீடியோவாக பாருங்கள். நான் அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது மாதிரி அந்தந்த நட்டை போல்ட்டெல்லாம் ரிலீஸ் பண்ணிடுங்க. ரொம்ப சிம்பிளாக ரிலீஸ் பண்ணிடலாம். ரிலீஸ் பண்ணிவிட்டு ஸோ வந்து மேலே ஒரு பேரிங் இருக்குது. இந்த சில மாடல் மிஷினில் வந்து மேலே ஒரு பேரிங் இருக்கும், கீழே ஒரு பேரிங் இருக்கும். இந்த ராமா டைப்பு மிஷின்லலாம் மேலே மட்டும்தான் பேரிங் இருக்கும். இது சாகர் டைப் மிஷினால், கம்பெனி மிஷினால் கீழே ஒரு பேரிங் இருக்குது இந்த மாடலில். ஸோ எந்த மாடல் மிஷின்கிற நேமை வந்து அவங்கள்ட்ட வந்து கரெக்டாக சொல்லி கடைக்காரங்கிட்ட சொல்லி வாங்கிடுவாங்க. இல்லைனா பார்ட்ஸை கலத்திட்டே கொண்டு போயிட்டால் அதோட பெட்டர். ஓகே, கரெக்டாக தந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வீலில் மேலே ஒரு ஸ்கொயர் ஹோல் இருக்குது. அதை வந்து 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ஸ்பேனர் வச்சு நம்ம வந்து ஈஸியாக ரிலீஸ் பண்ணிடலாம். பாருங்கள், யூ வடிவ பேரிங். அதில் அந்த மாதிரி ஜஸ்ட்டு பிடிங்கி எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. நட்டை ரிலீஸ் பண்ணிட்டோன்னே பாருங்கள், இது வந்து புதுசாக கடையில் வாங்கிட்டு வந்தது. ஸோ இதுவும் அது கூட உள்ளதுதான். இது மேல் பகுதியில் வரக்கூடியது, அது கீழ் பகுதியில் வரக்கூடியது. தேவையான பொருட்களை பார்த்தீங்களா? இது கிரீஸ். மேக்ஸிமம் வந்து மிஷின்ஸ்க்கு வந்து இந்த பெடலில் இருக்கக்கூடிய பேரிங்ஸுக்கெல்லாம் வந்து ஆயில் விடாதுங்க. கிரீஸ் யூஸ் பண்ணுறதை பாருங்கள். ஆயில் விட்டுறதுனால ஈஸியாக வந்து அது வந்து டஸ்ட் ஆகுது. ஆட்டோமேட்டிக்காக அந்த பேரிங் வந்து அந்த திறனை இழந்து போகுது. ஸோ முடிஞ்ச அளவு கிரீஸ் பேரிங்ஸில் எல்லாமே கிரீஸ் அப்ளை பண்ணுறதுக்கு பாருங்கள். ஸோ இதெல்லாம் பழையது. இந்த பெடலில் இருக்கக்கூடிய அந்த புஷ்ஷும் அந்த போல்ட்டை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணுற அப்புறம் துணியை வச்சு க்ளீன் பண்ணுங்கள். அப்படி போகாட்ட கொஞ்சம் மண்ணெண்ணெய் விட்டு ஒரு ப்ரஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. க்ளவுஸ் இருந்தாச்சுன்னா கையில் க்ளவுஸ் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்போ உங்கள் கைக்கு வந்து அந்த கருப்பு கலர் பழைய கிரீஸ் வந்து ஒட்டாது. இல்லைன்னா அந்த கிரீஸ் போகிறதுக்கு கையில் வந்து ஒரு 2 days ஆகும், எவ்வளோ தான் வாஷ் பண்ணாலும். இந்த மாதிரி போல்டெல்லாம் ரிலீஸ் பண்ணிடுங்க. இது வந்து நம்ம கடைசியில் தான் போடணும். ஃபஸ்ட்டு நான் வந்து செக் பண்ணுறதுக்காண்டி இப்போ போட்டு பார்க்குறோம். இந்த கீழே இருக்க பார்ட்ஸ் வந்து நீங்கள் கடைசியாக போட்டால் போதும். மேலே ஃபஸ்ட்டு யூ வடிவ பேரிங்கை ஃபஸ்ட்டு வீலில் அப்ளை பண்ணிவிட்டு கடைசியாக வந்து காலில் இருக்கக்கூடிய பேரிங் போட்டால் போதும். ஜஸ்ட் நான் வந்து கரெக்டாக செட் ஆகுதாங்கிறதுக்காண்டி ஃபஸ்ட்டு வந்து பெடலில் அப்ளை பண்ணி பார்க்குறேன். கடைசியாக ஒருக்கா ரிமூவ் பண்ணிவிட்டு தான் நான் திரும்ப மாட்ட போகிறேன். ஓகே, just simply okay.
க்ரீஸ் அப்ளை பண்ணிடுங்க. கடையில் வாங்கும்போது க்ரீஸ் இருக்காது உள்ள, க்ரீஸும் கேட்டு வாங்கிட்டு வந்துடுங்க. இந்த க்ரீஸ் பொதுவாக எங்கே கிடைக்கும்னா அந்த கடையில் இல்லாதவங்களுக்கு உங்கள் சைக்கிள் கடையில் இருக்கும், சைக்கிள் சரி பண்ணக்கூடிய கடையில் இருக்கும். இல்லைன்னா பெரிய ட்ரக்கு, லாரி, டிம்போஸ் வச்சுருக்கவங்கள்ட்ட ஸ்டாக் இருக்கும். புதுசாக டப்பா கொடுத்து வாங்கணும், கொஞ்சம் போல் போதும். தயவு செய்து ஆயில் மட்டும் விட்டுறாதுங்க. இந்த மாதிரி அந்த வீல் இடையிலையும் கொஞ்சம் க்ரீஸ் வச்சுருங்க. ஏன்னா தேய்மானம் உள்ள பகுதி அந்த பகுதி. ஸோ லூப்ரிகேண்ட் அப்ளை பண்ணுற இடம் அந்த இடம் உண்டு. இந்த யூ வடிவ அந்த பால் இருக்கக்கூடிய பேரிங்கில் அப்ளை பண்ணுங்கள். எங்கெல்லாம் ரொட்டேட் ஆகுதோ அந்த இடத்துலலாம் க்ரீஸ் அப்ளை பண்ணுறது தப்பு இல்லை. பாருங்கள், இந்த யூ வடிவத்தில் மேலே ஒரு கட் இருக்குது பாருங்கள், ஒரு ஹோல் இருக்குது. அந்த இடத்துல வச்சு தான் நீங்கள் போல்டு டைட் பண்ணணும். இல்லைன்னா போல்டு பிடிக்காது, லூஸ் ஆயிரும் வீலு. கரெக்டாக பாருங்கள், அந்த கட் பண்ண பகுதியும் மேலே போல்டு போடக்கூடிய பகுதியும் கரெக்டாக இருக்கும். அந்த ஸ்க்ரூ எடுத்து அந்த கேப்பில் போடும்போது கரெக்டாக அந்த கட் பண்ண ஏரியாவில் போய் அந்த பாயிண்ட் வந்து பிடிக்கும். ஃபுல் டைட் பண்ணிக்கணும். ரெண்டாவது ரிலீஸ் ஆயிரும். ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த ஹோல் வந்து மிஸ் ஆயிரும். ஒரே வீல் வந்து நீங்கள் எவ்வளோ தான் புஷ் பண்ணாலும் அது தன்னாலே சுற்றிட்டு இருக்கும். இந்த இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் போல்டு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் போல்டை நீங்கள் வந்து டைட் பண்ணி இந்த வீல் ஷேக் ஆகாமல் பண்ணிக்கலாம். கேப் ஆட்டம் இருக்குது, அந்த ஆட்டம் இல்லாமல் இருக்கணும்னா அந்த கொஞ்சம் டைட் பண்ணணும். மறக்காமல் இந்த போல்ட்டை அதுக்கு மேலே போட்டுருங்க. இல்லைன்னா இங்கே எவ்வளோ தான் டைட் பண்ணாலும் லூஸ் ஆயிடும். இது ஒரு லெவலுக்கு நீங்கள் அதை டைட் பண்ணிவிட்டு மேலே அந்த போல்ட்டை போட்டு டைட் பண்ணிடணும். ஃபுல் டைட் பண்ணிட்டாச்சுன்னா ஷேக் இல்லாமல் ரொட்டேட் ஆகுது. பாருங்க, ராடு மாட்டுறோம். கீழே உள்ள பேரிங்கும் மேலே உள்ள பேரிங்கும் கனெக்ட் பண்ணுறக்கூடிய ராடு இது. ஜஸ்ட் ஒரு கம்பி தான், ரெண்டு சைட்லேயும் ஸ்க்ரூ இருக்கும், போல்டு இருக்கும். மேலே உள்ள பகுதியை வந்து நீங்கள் கையால் திருக்கி என்ன செய்துக்கலாம். எவ்வளோ டைட் பண்ண முடியுதோ அவ்வளோ டைட் பண்ணிவிடுங்க. நம்ம ஏற்கனவே மாட்டி வச்சுருந்ததை கலத்தினா தான் கீழே உள்ளதை மாட்ட முடியும். ஸோ நான் ஏற்கனவே க்ரீஸ் அப்ளை பண்ணுறதுக்காண்டி மாட்டியிருந்ததை கலத்தி எடுக்க போகிறேன். ஃபுல்லி ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுங்க. கையை வச்சு நம்ம டைட் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஏறுதோ அவ்வளோ ஏறட்டும். ஃபுல் த்ரெட்டுக்கும் நீங்கள் டைட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, பாதி போல் டைட் பண்ணால் போதும். ஏன்னா ஃபுல்லாக டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெடலும் இதுவும் ரொம்ப பக்கத்தில் இருந்த மாதிரி இருக்கும், சவுட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் லெந்தாக இருந்துச்சுன்னா ஃப்ரீயாக சவுட்டலாம். ஸோ போதும். சின்ன நட்டை வந்து டைட் பண்ணிவிட்டு அதில் எப்படி இந்த புஷ்ஷில் உள்ள போட்டு கீழே போல்ட்டை போட்டு வாசர் போட்டு டைட் பண்ணிடுங்க. இவ்வளவுதாங்க. இப்போ இந்த மிஷின் வந்து கடப்படான்னு சத்தம் போட்டு ஓடாது, ஃப்ரீயாக பாருங்கள். பெடலை புஷ் பண்ணுறோம் பாருங்கள், ஃப்ரீயாக ரொட்டேட் ஆகும். நன்றி நண்பர்களே. இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.